வீட்டுக்கு ஒரு அலாரம் காலையில் எந்திக்கிறதுக்கு சீக்கிரமாக எந்திக்கிறதுக்கு ஒரு அலாரம் வாங்கணும்னு ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ ஒன்று வாங்கியிருக்கிறோம். இந்த பழைய காலத்துலலாம் காமிக்கிற மாதிரி அதே மாதிரி அலாரம் தான் வாங்கியிருக்கிறோம். உங்களுக்கு இந்த ஃபோட்டோவில் பார்த்தாலே தெரியும். அதுதான் நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். மொத்தம் அமௌண்ட் 360 கிட்ட வந்துடுச்சு. 320 இருந்துச்சு. ஒன் டேலே அந்த ஆஃபர் முடிஞ்சு 360 ஆயிடுச்சு. நான் லேட்டாக ஆர்டர் பண்ணதுனால இவ்வளோ தான், 360 தான் எனக்கு அமௌண்ட் வந்துச்சு. ஓப்பன் பண்ணியாச்சு. பாப்பா பேக்கிங் எப்படி அனுப்பிச்சிருக்காங்க. மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பெரிய சைஸ் தான் அனுப்பிச்சிருந்தாங்க. பேக்கிங் பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஓடலை, பேட்டரி நம்ம தான் போடணும்னு நினைக்கிறேன். மேட் இன் சைனான்னு போட்டிருக்குறாங்க. கொரோனா டைமில் நம்மளுக்கு அடிக்கடி கோல்டு பிடிக்குது. சின்னதாக தான் இருக்குது. இது பெருசாக இருக்கும்னு நினச்சேன், ஆனால் இது அவ்வளோ பெருசு இல்லை, சின்னதாக தான் இருக்குது. கோல்டு கலர், சில்வர் கலரு, காப்பர் இருந்துச்சு. நான் காப்பர் தான் வாங்கியிருந்தேன். காப்பர் கலர் தான். பார்க்க நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த சவுண்டே சூப்பராக இருக்குது, நல்லா லவுடாக இருக்குது. பேட்ரி போடணும்னு நினைக்கிறேன். பேட்டரி போட்டு இது எப்படி ஒரு ஒர்க்காக தான் இருக்காங்க. நல்லா தான் இருக்குது. டேபிள் இதில் வச்சு வைக்கிறதுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். பேட்டரி போட்டு எப்படி வேலை செய்யுதுன்னு காமிக்கிறேன். பேட்டரி வாங்கிட்டு வந்தாச்சு. டியூரஸில் இது நல்லா லாங் லைஃப் வரும்னாங்க. போட்டு செக் பண்ணி பார்ப்போம். இந்த இது தொடக்க ரொம்பவே கஷ்டப்பட்டேன். இது செக் பண்ணி பார்ப்போம். ஸ்டோர் தான் ஸ்ட்ராங் ரன் ஆகுது. செட்டிங் சிம்பிளாக தான் கொடுத்துருக்குறாங்க. இது லைட் பட்டனு. அப்போ நான் இருட்டில் லைட் அமுத்திட்டு காமிக்கிறேன். இது அலாரம் வைக்கிறது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு தான் அலாரம். இந்த இது மாதிரி இருக்கலாம். அந்த அலாரம் இது டைம் மாற்றுறது. இது அலாரமை ஆன் ஆஃப் பண்ணுறது. நல்லாவே இருக்குது சவுண்டு. சூப்பராக இருக்குது. நல்லாவே இருக்குது. இதுல நான் ட்ரை பண்ணி
நல்லாவே லவுடாக அடிக்குதுங்க சவுண்டு. கண்டிப்பாக மெந்திச்சிருவோம் இந்த இது. லைட் மட்டும் எப்படி ஒர்க் ஆகுது நம்ம பார்த்துருவோம். லைட் அமர்த்திட்டேன், பார்க்குறது எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நல்லாயிருக்கு, ஒர்த்து தான் 300 ரூபாய்க்கு. வேறு எதுவும் ரிவ்யூ வேணாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.